அரசன் தமிழ் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தமிழால் இணைந்த தமிழ் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். விக்கல் என்பது பொதுவாக நம் அனைவருக்கும் வருகிற இயல்பான விஷயம்தான். நமக்கு விக்கல் வரும்போது ஒரு சிலர் உன்னை யாரோ நினைக்கிறார்கள் என்று சொல்வதையும் கேள்விப்பட்டிருப்போம். ஒரு சிலர் உடலுக்கு தண்ணீர் தேவைப்படுகிறது, தண்ணீர் குடி என்று சொல்வதையும் நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் உண்மையில் விக்கல் எதற்காக வருகிறது, வருவதற்கான காரணம் என்ன என்பது பற்றி ஒரு சிலருக்கு தெரியாது என்பதனால் இப்பதிவில் நாம் விக்கல் வருவதற்கான காரணத்தை தெரிந்து கொள்வோம். இதுபோன்று பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் வர்ற பெல் ஐக்கானையும் ஆளுங்கிற சிம்பிளையும் ஓகே பண்ணிடுங்க. விக்கல் என்பது உதிரவிதான சதை திடீரென சுருங்குவதால் ஒருவித பிடிப்பு ஏற்படுகிறது. இதனால் குரல் நாண்கள் மூடி விட்டு விட்டு ஒருவித ஒலியே உண்டாக்குகிறது. இதுதான் விக்கல். தெளிவாக சொல்ல வேண்டுமென்றால் சுவாசம் இயல்பாக இருக்கும்போது விக்கல் உண்டாவது இல்லை. இரைப்பையில் இருக்கும் அமிலத்தால் தடைப்பட்டு செல்லும் காற்று நுரையீரலை அடையும் போது விக்கல் ஏற்படுகிறது. உணவில் அதிக அளவு அமிலம் சேரும்போது, வேகமாக சாப்பிடும்போது, சூடான உணவுகளை சாப்பிடும்போது, அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது, தேவைக்கேற்ப தண்ணீரை குடிக்காமல் இருக்கும்போது, ஒத்துக்கொள்ளாத மருந்துக்களை எடுத்துக்கொள்ளும்போது, இது போன்று பல வகைகளில் விக்கல் உண்டாகிறது. ஒரு சிலருக்கு விக்கல் எப்போதாவது தான் வரும், ஒரு சிலருக்கு அடிக்கடி வரும். ஒரு சிலருக்கு விக்கல் வந்தால் நிற்பதற்கு நீண்ட நேரமாகும். அடிக்கடி விக்கல் வந்தால் காரமான சாப்பாட்டையும் மசாலா பொருட்களையும் குறைத்து கொள்வது நல்லது. அடிக்கடி விக்கல் வருகிறது என்றால் ஒரு சில நோய்களின் அறிகுறியாக இருக்கலாம். சிறுநீரக கோளாறு, கல்லீரல் கோளாறு, நுரையீரல் நோய் தொற்று, குடல் அடைப்பு, இரைப்பை புண், மூளைக்காய்ச்சல் போன்ற நோய்களின் அறிகுறியாக இருப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. விக்கல் வந்து உடனே நின்றுவிட்டால் பிரச்சனை ஏதும் இல்லை. அடிக்கடி விக்கல் வந்து தொடர்ச்சியாக வந்தால் உடனே மருத்துவரை சந்தித்து ஆலோசனை பெற்று தகுந்த சிகிச்சை பெறுவது நல்லது. நண்பர்களே, இதுவரை நாம் விக்கல் வருவதற்கான காரணங்களை பற்றி பார்த்தோம். இதுபோன்று தரமான பதிவுடன் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜா. பாய்.